மெட்டாலிக் ஃபிலமெண்ட்ஸ் இந்த டைப் ஆஃப் ஃபிலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்மளால மெட்டல் மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் பிரிண்ட் பண்ண முடியும். இந்த மெட்டாலிக் ஃபிலமெண்ட் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா PLA ஃபிலமெண்ட் கூட மெட்டாலிக் பவுடர்ஸை ஆட் பண்ணி இதை கிரியேட் பண்ணுறாங்க. எந்த மாதிரியான மெட்டாலிக் பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க? அலுமினியம், பிரான்ஸ், காப்பர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸ் அது மாதிரியான மெட்டாலிக் பவுடர்ஸை இந்த PLA ஃபிலமெண்ட் கூட ஆட் பண்ணுவாங்க. இதோட பிரிண்டிங் டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 190 டிகிரி செல்சியஸ் இருந்து 220 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். மேக்னெட்டிக் அயன் PLA ஃபிலமெண்ட் இந்த டைப் ஆஃப் ஃபிலமெண்ட் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா PLA ஃபிலமெண்ட் கூட அயன் பவுடர்ஸை ஆட் பண்ணிடுவாங்க. இந்த ஃபிலமெண்ட் யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஓட்டுற மாதிரியான டாய்ஸ்லாம் பிரிண்ட் பண்ணுறாங்க. இந்த ஃபிலமெண்ட்டோட பிரிண்டிங் டெம்பரேச்சர் 195 டிகிரி செல்சியஸ் இருந்து 220 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். கண்டக்டிவ் PLA ஃபிலமெண்ட் இந்த டைப் ஆஃப் ஃபிலமெண்ட்டை மோஸ்ட்டாக லோ வோல்டேஜ் சர்க்யூட்ஸ் பில்ட் பண்ண யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபிலமெண்ட் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டக்டிவ் கார்பனை PLA ஃபிலமெண்ட் கூட மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணுறாங்க. இந்த ஃபிலமெண்ட் மோஸ்ட்டாக ஸ்ட்ராங்காக இருக்காது அப்படின்றதால சர்க்யூட்ஸ்லாம் பிரேக்கபிளாக தான் இருக்கும். இந்த ஃபிலமெண்ட்டோட பிரிண்டிங் டெம்பரேச்சர் 215 டிகிரி செல்சியஸ் இருந்து 230 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். ரொம்ப ரிஜிட் அண்ட் ஸ்டேபிளான பார்ட்ஸை பிரிண்ட் பண்ண கார்பன் ஃபைபர் ஃபிலமெண்ட்டை யூஸ் பண்ணாங்க. இந்த ஃபிலமெண்ட் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா PLA ஃபிலமெண்ட் கூட கார்பன் ஃபிலமெண்ட் ஆட் பண்ணி ரெடி பண்ணுறாங்க. இந்த ஃபிலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணி ப்ரொடக்டிவ் கேசிங் மிஷினரி பார்ட்ஸ்லாம் பிரிண்ட் பண்ண முடியும். இந்த ஃபிலமெண்ட்டோட பிரிண்டிங் டெம்பரேச்சர் 180 டிகிரி செல்சியஸ் இருந்து 230 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். க்ளோ இன் டார்க் ஃபிலமெண்ட் இந்த ஃபிலமெண்ட்டோட நேம்லேயே அது என்ன பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். டே டைமில் லைட்டை அப்சர்வ் பண்ணிட்டு நைட் டைமில் க்ளோ ஆகும். நீங்கள் மோரோவர் யூஸ் பண்ணியிருப்பீங்களா ரேடியம் லைட்டு, ரேடியம் வாட்ச்லாம் அதே மாதிரி தான் ஒர்க் ஆகுது. இந்த ஃபிலமெண்ட்டை மோஸ்ட்டாக டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் பிரிண்ட் பண்ண யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபிலமெண்ட்டோட பிரிண்டிங் டெம்பரேச்சர் 180 டிகிரி செல்சியஸ் இருந்து 240 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். இப்ஸ் ஃபிலமெண்ட் இந்த ஃபிலமெண்ட்டை மோஸ்ட்டாக சப்போர்ட் மெட்டீரியல்ஸ் பிரிண்ட் பண்ண யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபிலமெண்ட் பயோடிகிரேடபிளும் கூட. நம்ம யூஸ்வலாக இர்ரெகுலர் ஆப்ஜெக்ட்ஸோ இல்லை ஓவர்ஹேங் ஆப்ஜெக்ட்ஸோ பிரிண்ட் பண்ண சப்போர்ட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இந்த சப்போர்ட் மெட்டீரியலை நம்ம மேனுவலாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இதுவே நம்ம இப்ஸ் ஃபிலமெண்ட் யூஸ் பண்ணி அந்த சப்போர்ட் மெட்டீரியல் ஆட் பண்ணியிருந்தோம்னா அதை மேனுவலாகவும் ரிமூவ் பண்ணலாம் அண்ட் லிக்விட் ஹைட்ரோ கார்பனில் டிப் பண்ணி அதை டிசால்வ் பண்ணியும் ஈஸியாக எடுத்துடலாம். இந்த ஃபிலமெண்ட்டோட பிரிண்டிங் டெம்பரேச்சர் 230 டிகிரி செல்சியஸ்லேருந்து 250 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். ஆம்போ ஃபிலமெண்ட்ஸ் இந்த ஃபிலமெண்ட்ஸை மோஸ்ட்டாக இது மாதிரி ஃபேன்சி ஆப்ஜெக்ட்ஸை பிரிண்ட் பண்ண யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது பார்க்க ரொம்ப பிரைட் அண்ட் ஒப்பேக்காக இருக்கும். அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் வெயிட், ஃப்ளெக்சிபிலிட்டி, ஸ்ட்ரென்த்னு நிறைய இருக்குது. இதோட பிரிண்டிங் டெம்பரேச்சர் 220 டிகிரி செல்சியஸ்லேருந்து 250 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். இது வரைக்கும் நம்ம நிறைய ஃபிலமெண்ட்ஸ் பற்றி பார்த்துட்டோம். ஆனால் எந்த ஆப்ஜெக்ட்ஸ் பிரிண்ட் பண்ண எந்த ஃபிலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்தோம். இப்போ அடுத்து இது மாதிரி 3D ஆப்ஜெக்ட்ஸை எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்றத அடுத்த மாடியூலில் பார்க்க போகிறோம்.